என்கிட்ட வந்து ஏதாவது கேட்டால் கூட அதோடைய இது வந்து நான் தெளிவுபடுத்துவேன். அவங்களுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும் வந்து கற்றுக் கொடுக்கவும் செய்கிறேன். நான் வந்து இது இல்லாமல் பட்சணங்கள் நிறைய பண்ணுறேன். தீபாவளி ஆர்டர் எடுத்து செய்கிறேன். எனக்கு மெயினாக வந்து அதிரசம் நான் நல்லா பண்ணுவேன். அந்த அதிரசத்துக்காக அதிரச மாவு பேட்டர் ரெடி பண்ணி அது சேல் பண்ணிட்டு வரேன். அது நல்லா எனக்கு தீபாவளி மாதத்தில் எனக்கு நிறைய போகும். அதே மாதிரி கல்யாணம் வச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த டைம்லையும் எனக்கு வந்து அந்த அதிரசத்துக்காக எனக்கு நிறைய பேர் வருவாங்க. அது எனக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது. நான் இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தோன்னே எங்கள் பாட்டி தான். எங்கள் பாட்டி வந்து பக்கத்தில் இருந்து எனக்கு இப்படி தான் பண்ணணும்னு கிளாஸ் எடுக்கல. ஆனால் பார்த்து அவங்களோட கை பக்குவத்தை பார்த்து நான் கற்றுக்கிட்டு இன்றைக்கி நான் பலனடையிட்டு என் பாட்டியால் தான். நான் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் பாட்டி சொல்லி தான். இதனால தான் நான் முன்னேறி வரேன். இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சாதிச்சுட்டு வரேன். எனக்கு ஆனால் இந்த ஸ்டால் தான் எனக்கு நிறைய வந்து பயனுள்ளதாக இருக்குது. அதுதான் எனக்கு நம்ம வெளி உலகத்தில் நல்ல விவரமாக எனக்கு என்ன சொல்கிறது என்னை வெளிப்படுத்துறது இந்த ஸ்டால் தான் என்னை இது பண்ணுறாங்க. நான் முன்னேறதுக்கு இப்படி தான் முக்கிய காரணமாக இதை நான் போட்டிருக்கேன். இது வந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். இது பூஜை பூக்கூடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் கட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் காய்கறி வைக்கலாம், இல்லை ஸ்பூன் வச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி பசங்களுடைய ஸ்கூல் படிக்கிற பசங்க டேபிளில் வச்சிங்கன்னா அவங்களுடைய பென்சில் பேனா எல்லாமே வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரே நல்லா யூஸ் ஆகும். இது வந்து நல்ல பிளாஸ்டிக்கில் பண்ணதுனால இதுக்கு வந்து கெட்டு போகாது, ஆனால் அருந்தும் போகாது. நம்மளாக தான் வெயிட் போட்டால் தான் இது அறுக்கும், மற்றபடி கீழே போட்டாலும் உடையிற பொருள் இல்லை. இது நல்லா யூஸ் ஆகும். இது இப்போ வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னாலும் இது வந்து ரொம்ப நாள் இப்போ இருக்கும். அதனால் இது ரீசைக்கிள் பண்ணலாம் இந்த பிளாஸ்டிக்கை. அதனால் இதுவாகும். லஞ்ச் பேக்கு இது வந்து மார்க்கெட் பேக் இது மாதிரி நிறைய போட்டு நான் சேல் பண்ணிகிட்டே இருக்கேன். இது வந்து 280 250 வரைக்கும் இந்த கூட சேல் பண்ணலாம். இந்த பேக்கு 400 வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்த மாதிரி அதாவது இந்த பிளாஸ்டிக் விலை கம்மியாக தான் இருக்கும், ஆனால் நம்ம பின்னுற நேரத்தை வச்சு தான் இதோடைய ரேட்டு ஜாஸ்தி ஆகுது. அதனால் இது வந்து இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எல்லா பெண்களுக்கு வந்து இது வீட்டில் சும்மா இருக்கும்.